ஹலோ எவ்ரிவன், நான் வந்து தினேஷ்குமார் பேசுகிறேன். ஸோ இந்த விட நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, சூறாவளி ஏன் எப்படி உருவாகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பஸ்ஸே வேகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னா, பஸ் போகிறப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பார்ஷியலாக வந்து ஒரு வேக்யூம் உருவாகுது, பார்ஷியல் வேக்யூம் உருவாகுது. அந்த வேக்யூமை ஃபில் பண்ணுறதுக்காக சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஏர் ரஷ்ஷப் ஆகுது இந்த இடத்துக்கு. ஸோ அதனால தான் ஒரு பஸ் வேகமாக போகிறப்போ அது பின்னாடி வந்து டஸ்ட் பார்ட்டிகளும் சேர்ந்து அப்படி போகும் அப்படி, ரைட்? ஸோ இந்த காரணம் நமக்கு புரியுது. பட் சூறாவளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்படியே ஏர் பார்ட்டிகல்ஸ் ரொட்டேட் ஆகும், கரெக்ட்? ஸோ எப்படி இந்த ரொட்டேஷன் மோஷன்ஸ் எப்படி வந்து சூறாவளியில் உருவாகுது? நமக்கு இந்த மாதிரி ஒரு காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாச்சு அப்படின்னா ஏர் ரஷ்ஷை பார்க்கணுன்றது தெரியுது அந்த இடத்துக்கு. பட் யாருக்கு இந்த ரொட்டேஷன் மோஷன்ஸ் எப்படி எது கொடுத்தது அப்படின்றக்கான பதில தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பூமி அப்படின்றது ஒரு ஸ்பியர் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போ ஒரு ஸ்பியரை பொறுத்த வரைக்கும் நம்ம பாதியாக கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அந்த சர்க்கிள் கிடைக்கும் இல்லையா, அந்த சர்க்கிளை தான் ஈக்குவேடர்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஈக்குவேடருக்கு மேலே இருக்கக்கூடியதை நம்ம நார்த்தன் ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம், கீழே இருக்கக்கூடிய ஆஃபர் சதர்ன் ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த நார்த்தன் ஹெமிஸ்பியரில் உருவாகக்கூடிய புயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டர் கிளாக் வைஸ் ரொட்டேஷன்ஸில் ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சதர்ன் ஹெமிஸ்பியரில் உருவாகக்கூடிய அந்த புயல்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாக் வைஸ் டைரக்ஷன்ஸில் ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. புயலுக்கு எப்படி இந்த லொகேஷன்ஸ் தெரியும், நம்ம இங்கே உருவாகிறோம் அப்படின்றது புயலுக்கு எப்படி தெரியும்? ஸோ புயல் வந்து எப்படி வந்து இந்த நார்த்தன் ஹெமிஸ்பியரில் உருவாச்சுன்னா ஒரு டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது, சதர்ன் ஹெமிஸ்பியரில் உருவாச்சுன்னா இன்னொரு டைரக்ஷன்ஸில் ரொட்டேட் ஆகுது. இதுக்கான காரணம் என்ன? வாங்க பார்க்கலாம். பூமி அப்படின்றது ஒரு ஸ்பியர், அப்ராக்சிமேட்டான ஸ்பியர் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பூமியை பாதியாக பிரிக்கிறப்போ ஒரு சர்க்கிள் கிடைக்கும் இல்லையா, இருக்கிறதுலேயே அதுதான் டயமீட்டர் அதிகமான சர்க்கிள், கரெக்டாக? ஸோ இப்போ இந்த பூமியை பாதியை பிரிச்சதுக்கு மேலே அப்படின்னு நம்ம மூவ் ஆகிட்டு போகிறோம்னா இருக்கக்கூடிய சர்க்கிள்ஸ் எல்லாமே குட்டி குட்டி சர்க்கிள் ஆகிட்டே போகும். போல்ஸில் டயமீட்டர் ஜீரோவாக இருக்கக்கூடிய, விச் மீன்ஸ் ஒரு பாயிண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கிள் மாதிரி ஆகிடும், ரைட்? ஸோ இது இமேஜின் பண்ண முடியதில்லை. ஈக்குவேட்டரே எடுத்துட்டோம் அப்படின்னா ஈக்குவேட்டரோட சர்க்கம்ஃபரன்ஸோட வேல்யூ 24,000 மைல்ஸ் அப்ராக்சிமேட்டாக. ஸோ ஈக்குவேட்டர்லேருந்து ஒரு 6 டிகிரி நார்த்தில் ஒரு சர்க்கிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது 12,000 மைல்ஸ் தான் இருக்கும் அப்படி. ஸோ அப்போ இந்த அந்த வருஷத்தில் சொல்லணும்னா பூமி அதாவது 24 மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு டைம் செல்ஃப் ரொட்டேட் ஆகி முடிஞ்சிருது. ஓகே, ஸோ அப்போ இந்த அந்த வருஷத்தில் சொல்லணும் அப்படின்னா பூமியோட ஈக்குவேட்டரில் இருக்கக்கூடிய ஒருத்தவனோட அவன் எவ்வளோ ஸ்பீடில் மூவ் ஆகிட்டு இருப்பான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 24,000 மைல்ஸ் டிவைட் பை 24 ஹவர்ஸ். ஸோ அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு நியர்லி 1000 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் அவன் மூவ் ஆகிட்டு இருக்கான். ஓகே, பட் அந்த 6 டிகிரி நார்த்தில் நம்ம ஒரு சர்க்கிளை இமேஜின் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த சர்க்கிளில் மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவனுடைய சர்க்கம்ஃபரன்ஸோட வேல்யூ ஜஸ்ட் வந்து 12,000 தான். ஸோ அப்போ 12,000 மைல்ஸ் பெர் 24 ஹவர்ஸ் போட்டோம் அப்படின்னா அவன் வந்து 500 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் மூவ் ஆகிட்டு இருப்பான். ஸோ இது இமேஜின் பண்ண மாதிரி தான், அதாவது சர்க்கிளோட அந்த பூமியோட ஸ்பியரில் ஈக்குவேட்டர் இருக்கவன் ரொம்ப அதிகமான ஸ்பீடில் மூவ் ஆவான், மேலே இருக்கவன் கம்மியான வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருப்பான். நான் வெலாசிட்டின்னு சொல்கிறது லீனியர் வெலாசிட்டியை பற்றி பேசுகிறேன். ஆங்குலர் வெலாசிட்டி உங்கள் 2 பேர்த்துக்கும் சேம் தான். பட் லீனியர் வெலாசிட்டி ஈக்குவேட்டரில் இருக்கவனுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஈக்குவேட்டர்லேருந்து மேலே போக போக மேலே இருக்கக்கூடிய சர்க்கிள்ஸில் இருக்கவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய லீனியர் வெலாசிட்டி கம்மியாக இருக்கும். ஓகே, இப்போ 2 பேரை கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒருத்தன் ஏ, இந்த ஏ அப்படின்ற பர்சன் ஈக்குவேட்டரில் இருக்கான். இன்னொரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா பி. இந்த பி அப்படின்ற பர்சன் வந்து சம் ஈக்குவேட்டர்லேருந்து மேலே இருக்கக்கூடிய ஒரு சர்க்கிள் இருக்கான். ஏ அப்படின்ற இந்த பர்சன் பி அப்படின்ற பர்சன் நோக்கி ஒரு பாலை த்ரோ பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். சி அப்போ என்ன நடக்கும்ன்றதை இமேஜின் பண்ணி பாருங்கள். சி இது ஏ அப்படின்ற இந்த பர்சன் ஆல்ரெடி 1000 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் மூவ் ஆகிட்டு இருக்கான். ஓகே, பட் இந்த பி அப்படின்ற பர்சன் 500 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் மூவ் ஆகிட்டு இருக்கான். ஸோ அப்போ என்ன அந்த வாட்ஸை சொல்லணும்னா வித் ரெஸ்பெக்ட் டு அந்த பியோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இது பார்க்குறப்போ ஏ எறியக்கூடிய பால் டேர்ன் ஆகிற மாதிரி தெரியும். அதாவது அவனை நோக்கி வர மாதிரி தெரியாது, கர்வ் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ அதாவது அவனோட கொஞ்சம் முன்னாடி போகிற மாதிரி தெரியும் பால். ஸோ அப்போது இந்த அந்த வேர்ட்ஸில் சொல்லணும்னா இதோட பியோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இது பார்க்குறப்போ அந்த பால் மேலே ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டு அதை பெண்ட் பண்ண வைக்குது. அந்த பியோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த பாலை பெண்ட் பண்ண வைக்குது அப்படின்ட்டு அவன் இதை விசுவலைஸ் பண்ணுவான். இந்த சேம் வே ஈக்குவேட்டர்லேருந்து இப்போ கீழே இருக்கக்கூடிய ஒரு பர்சனை கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த இப்போ ஈக்குவேட்டரில் இருக்கக்கூடிய பர்சன் த சேம் ஏ அண்ட் தென் பி அப்படின்ற பர்சனை வந்து இப்போ ஈக்குவேட்டர்லேருந்து கீழே, விச் மீன்ஸ் சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே 60 டிகிரி சவுத்தில் இருக்கான். ஏ அப்படின்ற பர்சன் இந்த பி அப்படின்ற பர்சன் நோக்கி அந்த பாலை த்ரோ பண்ணுறான் அப்படின்னா அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எறியக்கூடிய பால் வந்து இப்போ பூமி இப்படி ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஸோ அப்போ இவங்க 2 பேருமே இந்த டைரக்ஷன்ஸில் வெலாசிட்டி இருக்கும். ஓகே, ஸோ அப்போ ஈக்குவேட்டரில் இருக்கவன் 1000 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் போவான், கீழே இருக்கவன் சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா 500 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் போகிறான் அப்படின்னா ஸோ இப்போ இவன் எறியக்கூடிய பால் இவனுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பெண்ட் ஆகிற மாதிரி தெரியும். இமேஜின் பண்ண முடியாத. ஸோ அப்போ ஒரே விஷயம் வந்து பார்த்தோன்னா நார்த்தன் ஹெமிஸ்பியரில் இருக்க ஒருத்தவனுக்கு லெஃப்ட் ஹேண்டில் பெண்ட் ஆகிற மாதிரி தெரியுது,
சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த பி அப்படின்ற பர்சனுக்கு வந்து பார்த்தோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பெண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ ஆக்சுவலி இந்த பால் மேலே எந்த விதமான ட்ரூ ஃபோர்ஸஸுமே ஆக்ட் ஆகலை. பட் ஆக்சலரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரேமில் இருந்து அவங்க 2 பேரும் வேறு வேறு வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கனால வித் ரெஸ்பெக்ட் டு அந்த ஃப்ரேம்லேருந்து பார்க்குறப்போ ஈவன் ஒரு ட்ரூ ஃபோர்ஸஸ் ஆக்ட் ஆகட்டினாலும் அந்த பால் மேலே ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டு பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அப்பியரன்சஸ் கிடைக்கும். ஸோ இந்த எஃபெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கெரோலிஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதர் வேர்ட்ஸில் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா இப்போ நார்தன் ஹெமிஸ்பியரை கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸோ ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்டில் லோ ப்ரெஷர் உருவாயிருச்சு அப்படின்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஏர், மேலே இருக்கக்கூடிய ஏர், சைட் வேர்ட்ஸில் இருக்கக்கூடிய ஏர் எல்லாமே அந்த பாயிண்ட்டுக்கு ரஸ்அப் ஆகும். கரெக்டாக அந்த இடத்துக்கு போகும், அந்த இடத்த நோக்கி மூவ் ஆகும். ஸோ அப்படி மூவ் ஆகிறப்போ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம விசுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்போ ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த பாயிண்ட் சம் வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஸோ இந்த வெலாசிட்டியை விட ஈக்குவேட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அதிகமான வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கும். கரெக்டாக நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏர் பார்ட்டிகல்ஸ் வந்து ஸோ இப்போ நம்ம நார்மல் பஸ் மூவ் ஆகிட்டு இருக்குன்னா பஸ்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம பஸ்ஸோட ஸ்பீடில் தான் இயங்குவோம். கரெக்டாக ஸோ இந்த இடம் அதிகமான வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏரும் அதிகமான வெலாசிட்டியில் தான் மூவ் ஆகும். ஸோ இந்த ஏர் அந்த லோ ப்ரெஷர் ரீஜன்ஸ்க்கு மூவ் ஆகுது அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்கலி இது ஸ்லோயர் வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் இது அதிகமான வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஏர் இங்கே மேலே ரஸ்அப் ஆகிறப்போ இதை ஓவர்டேக் பண்ணிடும். ஓகே, ஸோ அப்போ என்ன அனுபவத்தை சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய ஏர் மேலே ஃப்ளோ ஆகிறப்போ ரைட் வேர்டில் பெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஏர் வந்து ஸ்லோயராக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸ்டில் இமேஜின் பண்ணும்போது தான் பிகாஸ் மேலே இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து இந்த பாயிண்ட் லோ ப்ரெஷர் ரீஜன்ஸை விட ஸ்லோயராக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ரீஜன்ஸ். ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஏர் ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி அங்கே இருக்கக்கூடிய ஏர் இங்கே ரஷ்அப் ஆகிறப்போ இந்த இடம் அந்த ஏர் இங்கே வரதுக்குள்ளே கொஞ்சம் மூவ் ஆகிடும். ஸோ இந்த அன்வர்ட்ஸில் சொல்லணும்னா இது பேக்வர்ட்ஸில் பெண்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ டோட்டலாக ஹோல்ஸ் நீங்கள் இதை பார்க்குறப்போ ஒரு கவுண்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ஸில் அந்த ஏர் ரொட்டேட் ஆகிற மாதிரியான ஒரு அப்பியரன்ஸஸ் அது கிரியேட் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நார்தன் ஹெமிஸ்பியரில் உருவாகக்கூடிய புயல்கள் எல்லாமே கவுண்டர் கிளாக் வைஸில் சுற்றுறதுக்கான காரணம் இதுதான். ஸோ சதர்ன் ஹெமிஸ்பியரில் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா அங்கே உருவாகக்கூடிய புயல்கள் எல்லாமே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகிறதையும் நீங்கள் இதே எஃபெக்டை வச்சு விளக்க முடியும். ஐ ஹோப்ஸ் தட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.